ஹாய் ஹலோ வெல்கம் டு மிஸ்டர் எம்எஸ். இன்றைக்கி நாம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, நாம் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலில் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து ஃபுட், அதே மாதிரி ட்ராவலிங், அதே மாதிரி ஐடி சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் கண்டிப்பாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னு பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ வெர்ஜனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ஐட்டம் இதுதான். இந்த ஹேண்ட்லர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். நம்மளோட GoPro 9க்காக வந்து நம்மளோட மற்ற சேனலில் வந்து போட்டிருந்த வீடியோவில் ஒரு சில பிரச்சனை வந்து அந்த வீடியோவில் வந்து GoPro கொண்டு போகும்போது அந்த ஷேக்கிங் எல்லாம் அப்படி இருந்துச்சு. ஸோ இந்த முறை வந்து இந்த ஷேக்கிங் இல்லாமல் கிளியராக ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். இது வந்து GoPro 9, GoPro 8, GoPro 6 யூஸ்வலாக இருக்கிற GoProக்கு வந்து இது சூட்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அன்பாக்சிங் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். லைஃப் டைம் வாரண்டி. வேறு என்ன மென்ஷன் பண்ணிக்கான்னு பார்க்கலாம். இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் நினைக்கிறேன். ஸோ இதுதான் GoPro ஸ்டிக்கர் அடிச்சிக்கிறாங்க. அடுத்து GoPro லோகோ இருக்கு, பார்த்தா விளங்கும். அதே மாதிரி ஹேண்டில் போடுறதுக்கு ஒரு இதுன்னு செஞ்சுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம GoPro கனெக்ட் பண்ணலாம். ஸோ வாங்க இப்போ GoPro கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மகிட்ட ஆல்ரெடி GoPro பாக்ஸ் இவ்வளோ காணிக்குது. ஓகே, நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு வந்து ஸோ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து இப்படி மேலே வைத்திடணும். இந்த ரப்பரை வந்து மேலே வைத்திடணும். அதுக்கு பிறகு புஷ் பண்ணிங்கன்னா லொக் ஆகிடும். அதுக்கு பிறகு இதை எப்படி புஷ் பண்ணணும். பட் நான் ராங்காக போட்டிருக்கிறேன். ஸோ இதை வந்து இப்படி எடுத்துகிட்டு புஷ் பண்ணிவிட்டு இந்த ரப்பரை எப்படி புஷ் பண்ணியாண்டா. ஸோ நமக்கு இப்படி ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்கு பிறகு இதை எப்படி வச்சுட்டு ஸ்க்ரூ வச்சு டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, இப்போ பார்த்தவங்களுக்கு வேணும். ஸோ நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கேன். ஓகே, ஸோ இதோடு வந்து நான் இந்த ஹேண்டிலரில் இருந்து எடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள்.